ப்ரோ பப்ளிக் கிட்ட போய் 2026ல உங்க ஓட்டு யாருக்குன்னு ஓட்டு கணக்கு எடுங்க ப்ரோ. ரைட், அடுத்த கேஸ் நமக்கு தான். சரி, எனக்கும் ஆசையா தான் இருக்கு, பண்ணிருவோம். நம்மளோட முதல் ஓட்டே வெற்றிகரமா ஆட்டோகாரன்டா வாங்கியாச்சு. ஸ்டார்டிங் சில பேர் இந்த ஆட்டத்துக்கு நான் வரலப்பான்னு பயந்தாங்க. அப்புறம் அப்படி இப்படின்னு பேசி வாங்கிட்டோம்ல. அப்புறம் எங்களுக்கும் போக போக இன்ட்ரெஸ்டா இருந்துச்சு. கிட்டத்தட்ட 100 பேர்கிட்ட ஓட்டு வாங்கிட்டோம்னா பாத்துக்கோங்களேன். முன்னாடியே சொல்லிக்கிறேன், இது எந்த கட்சியும் சார்ந்து எடுக்கிற வீடியோ கிடையாது. பாருங்க எவ்வளவு ஓட்டு இருக்குன்னு. ஒரு நிமிஷம், 2026ல நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்கறத கமெண்ட் பண்ணிருங்க. ஓட்டு என்னும் போது கேள்விப்படாத கட்சி நேம்ல நிறைய வந்துச்சு. நம்மளுக்கு தான் தெரியல போல இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ண போறோம். இதோட ஃபுல் வீடியோ பார்க்க நினைச்சீங்கன்னா கேப்ஷனுக்கு மேல லிங்க் இருக்கு, கிளிக் பண்ணி பாருங்க.